ஹலோ கைஸ், வெல்கம் டு அண்டர் கேமிங் கேபிஎம். நம்ம 2 டைனோசரை ஹண்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைனோசர் தான். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன் எல்லாரும். இது ஒரு டிஎன்ஏ கேட்டாங்க, டாக்டர் அதான் எடுத்துன்னு போயிருக்கோம். இதே ஃபார்ட்டி சுட்டு போகிறோம். இவங்கடா இது வாடா முடிச்சு அவங்க போய் டிஎன்ஏ எடுப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் நல்லா கேம் வீடியோ போடலான்னு அப்பாடா நிறுத்துவோம். சரி எத்தாச்சு இப்போ கிளம்பலாமா? இப்போ அடுத்து டைனஸ் பண்ணும். இது அடுத்து நாற்று இருக்கானா டீரெக்ஸ் வந்துருக்காங்க. தேடுவோம். நார்மலாக தரணும் கண்ணு எத்தோன்னு கிடைக்கலையே. பார்த்தேன், கன்ஃபார்மாக தெரில. வந்துச்சு வந்து சீக்கிரம் லாங் டிஸ்டன்ஸ் ரிட்டன் போன போட்டு ஹெல்த்தில் இன்ஃப்ரீ ஹெல்த்தெல்லாம் போடாமல் இருக்கும். நீங்கள் பராக்கு பார்த்துக்கணும். இப்போ கரெக்டாக இதோட இப்போ டீத் வேணும். வண்டி அப்படியே பார்க் பண்ணிடுவோம். அப்படியே 2 கேட்டி எடுப்போம். ஓகே முடிஞ்சிச்சு. ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான்